கோவில் போன்ற நறுமணம் உங்கள் வீட்டில் வரணுமா? இந்த 108 தூபப்பொடியை யூஸ் பண்ணி பாருங்கள். இதுக்கான ஆர்டரை நீங்கள் கீழே நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் வீடு தேடி வரும் இந்த தூபப்பொடி. அது மட்டும் இல்லைங்க, இப்போ நம்ம புதுசாக குளியல் பொடியும் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணால் இதுக்கான ஆர்டர் நீங்கள் கொடுக்கலாம். பாய்ஸ் குழந்தைங்களுக்கு தனியாகவும் கேர்ள்ஸ் குழந்தைங்களுக்கு தனியாகவும் 2 பேருக்கும் தனித்தனியாக பண்ணித்தரோம். Hi friends, welcome to Sharmi Samayal. கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் ஷர்மிளா. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். அதுவும் க்ளீனிங் vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ மார்னிங்கும் பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் பேக்கிங் தான் ஃபஸ்ட்டு போயிட்டுருக்கும். இன்றைக்கி வேர்க்கடலை சுண்டல் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே குக் பண்ணி எடுத்துட்டான். தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம ஏற்கனவே ரசம் சாப்பாடுக்காக பார்த்தீங்கன்னா அரிசி ஊற வச்சுருக்கோம். அதில் நான் ஊற்றி வச்சுருக்கேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பருப்பும் போட்டு ஊற வச்சுருக்கேன். ரசம் ரைஸ் வந்து உங்களுக்கு மிக்சட் ரைஸ் மாதிரி உங்களுக்கு பண்ணி காமிக்க போகிறேன். ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பக்கம் காலிஃப்ளவர் குக் ஆகிட்டுருக்கு. காலிஃப்ளவர் தொக்கு பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சம் மஞ்சள் போட்டு வேக வச்சுட்டோன்னா அந்த புழுவெல்லாம் உங்களுக்கு சேர்த்துரும். இந்த காலிஃப்ளவர் தொக்கு ரொம்ப சிம்பிள் தான், அழகாக ரெடி பண்ணியாச்சு. 2 சைட் டிஷ் பண்ண போகிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் பட்டாணி போட்டு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆம்லேட் பண்ண போகிறோம். ரெண்டுமே உங்களை நான் காமிக்கிறேன். யூஸ்வலாக நம்ம எப்படி ரசம் வைப்போமோ அதே மெத்தட் தாங்க. இது எல்லாமே நம்ம ஒன்றா குக் பண்ண போகிறோம், அவ்வளோதான். இல்லை மிளகு, ஜீரகம், கொஞ்சமாக தனியா, பூண்டு, அப்புறம் பார்த்தா கருவேப்பிலை, இதெல்லாம் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். குக்கரில் நம்ம யூஸ்வலாக எண்ணெயை விட்டுட்டு அதில் கொஞ்சமாக கடுகு போட்டுட்டு யூஸ்வலாக தாளிக்கிற மாதிரி நம்ம எல்லாம் செய்ய போகிறோம். இதில் அரைச்ச மசாலையும் சேர்த்துக்கணும். அப்புறம் தக்காளி பார்த்தீங்கன்னா 2 சேர்த்துக்கோங்க. நல்லா உங்களுக்கு புளிப்பாக இருக்கணும், அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். அது கூடவே தேவையான மஞ்சள் சேர்த்துருக்கேன். அப்புறம் புளித்தண்ணி நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருப்போம். இப்போ 1 கப்பு அரிசியில் 2 கப்பு தண்ணி யூஸ்வலாக ஊற்றுவோம். உங்களுக்கு வேணால் நீங்கள் 3 கப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களால் தண்ணியே வேணும்னா நம்ம தண்ணி நிறைய சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பும் நீங்கள் சேர்த்துக்கணும். எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க இந்த ரைஸை. ஸோ அதில் கொஞ்சம் வந்து தண்ணி நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். 1 கப்புக்கு 2 கப்பு தான் சேர்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு ரொம்ப குழஞ்சி வராது. அரிசியும் பருப்பு ஏற்கனவே ஊற வச்சுருந்தோம் நம்ம சேர்த்துக்க போகிறோம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் யூஸ்வலாக ரசம் ரைஸை வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றத விட இந்த மாதிரி 1 pot ரைஸாக பண்ணும் போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வேலையும் ரொம்ப சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி இருக்கும். உங்களுக்கு 4 விசில் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பரான ரசம் ரைஸ் ரெடி. பிரேக்ஃபாஸ்ட் யூஸ்வலாக இட்லி தோசைன்னு செய்யாமல் கொஞ்சம் ஹெல்த்தியாக எப்போவுமே நான் கொடுப்பேன். ஃப்ரூட்ஸு, கொஞ்சமாக வேர்க்கடலை பாருங்கள், ப்ரெட் இருக்கும், கொஞ்சமாக நட்ஸ் இருக்கும், அப்புறம் ஸ்வீட் கார்ன் குக் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை இப்படி சாப்பிடுங்க. கடைசி வேலையை பார்த்தீங்கன்னா ஆம்லேட் பண்ணுறது தான். ஆனியன் போட்டு பண்ண எங்கள் வீட்டு குட்டீஸ்லேயும் பெருக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதை அழகாக நம்ம கட் பண்ணி வச்சிட்டோம்னா அவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒவ்வொரு விதமான ஐட்டம்ஸும் அவ்வளோ ஹெல்த்தியாக பார்த்து செய்கிறேன். இன்றைக்கி கொஞ்சம் க்ளீனிங் வேலை இருக்கிறதுனால எல்லாரையும் ஸ்கூலுக்கும் ஆஃபீஸ்க்கும் அனுப்பிச்சிட்ட பிறகு கிச்சனோட அந்த க்ளீனிங் வேலை தான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். முக்கியமாக ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் அந்த பார்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அந்த ட்ராயர் இருக்குது பார்த்தீங்கன்னா, டிமார்ட்டில் இருக்குமே வாங்கியிருந்தேன். அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்காக எடுத்து போட்டிருக்கேன். அதெல்லாம் வாஷ் பண்ணி ட்ரை பண்ணிட்ட பிறகு அப்புறமா இது எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறேன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த நான் மாடுலர் கிச்சனுக்காகவே இந்த ட்ராயர் ரெடி பண்ணியிருந்தேன். இதை பற்றி வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்க்காதவங்களுக்காக சொல்கிறேன். வெனஸ்டேனாலே கொஞ்சம் லானெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க, நல்லா டஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த க்ளீனிங் வேலையை முடிச்சுட்டு வந்தோம்னா அதுக்குள்ளே இந்த பக்கம் ட்ராயரும் ட்ரை ஆகிடும். ஸோ அட் அ டைமில் பிளான் பண்ணி பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஷெட்யூலாக நீங்கள் பண்ணும்போது கடற்கரை எல்லா வேலையும் பண்ணிடலாம். வாஷிங் மிஷினில் துணியும் போட்டிருந்தேன், அதையும் காய போட்டாச்சு. ஸோ சைட் பை சைடில் எல்லா வேலையும் பண்ணிகிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளாங்கெட்டும் பில்லோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெனஸ்டே இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணுவேங்க. அது எப்போவுமே இந்த மாதிரி பிளான் பண்ணி தான் பண்ணுவேன். ஸோ பிளாங்கெட் எல்லாம் நல்லா வெயிலில் காய போட்டு எடுங்க. முக்கியமாக இந்த மாதிரி பிளாங்கெட்டில் அலசவே முடியாது. வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக வெயிலில் போட்டு எடுப்பேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு ஜெர்ம்ஸ் ஃப்ரீயாக இருக்கும், டஸ்ட் ஃப்ரீயாகவும் இருக்கும். அப்புறம் வேக்யூம் பண்ணிவிடுவேன், அப்போ உங்களுக்கு டஸ்ட் நல்லாவே வந்துடும். அதே போல் பில்லோஸ் கூட வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக வெயிலில் வச்சு கொஞ்சம் இடுங்க, அது ரொம்ப நல்லதுங்க. அப்படியே பில்லோ கவர் மாற்றிட்டே இருக்காதிங்க. பில்லோ கவர் வீக்லி 2 மாற்றுங்க. அப்புறம் வெயிலில் காய போட்டு வீக்லி ஒன்ஸ் பண்ணுங்கள். இந்த வேலைலாம் முடிக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொரியருக்கான டைம்ன்ற மாதிரி தான் ஒரு நோட் எடுத்து ஷெட்யூல் போட்டு வச்சுப்பேங்க. இந்தந்த வேலை இருக்குன்ட்டு அந்த ஆர்டரில் கரெக்டாக பண்ணிகிட்டே வந்துடுவேன். ஸோ கொரியர் பர்சன் வந்துடுவாங்க, வீட்டுக்கு வந்து கலெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. எனக்கு இன்றைக்கி வந்து பல்க் ஆர்டர் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஒரே ஒருத்தவங்க இவ்வளோ ப்ராடக்ட்ஸுமே ஒன்றா வாங்கியிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நம்மளை நம்பி இவ்வளோ அழகாக வாங்குறாங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஸோ நம்ம பொருள் நல்லா இருக்கிறதுனால நம்ம நம்பி இவ்வளோ பொருட்கள் வாங்குறாங்க. ஸோ அவங்களை எப்போவுமே ஒரு தேங்க்ஸ் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதே போல் நீங்கள் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ப்ராடக்ட்ஸ் நல்லா
இருக்கிறதுனால தான் திரும்ப திரும்ப வாங்குறீங்க. ஸோ எல்லாருக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸ். ஸோ கடன்ட்டு கொரியர் வேலை தான் பண்ணிகிட்டு இருந்தேன். பாக்ஸ் பேக்கிங் மாதிரி பண்ணுவேன். பல்க் ஆர்டருக்கு மட்டும் கொஞ்சம் பாக்ஸ் பேக்கிங் மாதிரி பண்ணால் சேஃபாக போகும். அது கூடவே 2-3 பேர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லா கொரியரையும் ஒன்றா ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா கொரியர் பர்சன் வந்து வீட்லேயே வந்து கலெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ பேக்கிங் தாங்க ரொம்ப முக்கியம். நான் ரொம்ப பார்த்து பேக் பண்ணுவேன். டபுள் பேக்கிங் வரை பண்ணி கொடுப்பேன். ஸோ கரெக்டாக அந்த பொருள் போய் சேர்ந்துடும் கிட்டன்றதுக்காகவே. ஸோ உங்களுக்கு காண்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வேலையெல்லாம் முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் கிட்ட போயாச்சு. முக்கியமாக ஃப்ரிட்ஜோட சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆர்கனைசேஷனாக நான் வச்சுருப்பேங்க. அதில் வந்து ஒவ்வொரு ரேக்குமே ரொம்ப அழகாக அடுக்கி வச்சுருப்பேன். ஒவ்வொரு ரேக்கில் உங்களுக்கு என்னென்ன இருக்குன்னு அப்படியே காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃப்ரூட்ஸ் வச்சுருப்பேன். இந்த பக்கம் ரேக்கில் பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து இப்போ இல்லை. ஸோ தக்காளி வைப்பேன். ஏதாவது வெஜிடபிள்ஸ் வாங்கி வச்சுன்னா வைப்பேன். வெங்காயம் வைப்பேன். அது மாதிரி ஒவ்வொரு ரேக்காக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 4-5 ரேக் உங்களுக்கு வருது. ஸோ அழகாக நம்ம பிரித்து வச்சுக்கலாம். இதில் இந்த வாலை கொஞ்சம் மேக் ஓவர் பண்ணணும், ரொம்ப அழகாயிடுச்சு. அதை பற்றி வீடியோ கூட நான் தனியாக போடுறேன். செய்யும் போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு ஐடியாஸ்க்காக நான் காமிக்கிறேன். இப்போ இந்த ஃப்ரிட்ஜ் கேப்பில் இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல இந்த ரேக்கை வச்சிட்டோம்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ரேக் டீட்டெயில்ஸ் வேணால் கூட சொல்லுங்கள், நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன் எங்கே வாங்கினேன் எப்படின்னுட்டு. இப்போ ஜஸ்ட்டு ஆர்கனைசேஷன் உங்களுக்கு காமிச்சேன். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா குழந்தைங்க எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க பாருங்களேன். இந்த இடம் ஃபுல்லாக அவங்களுக்காகவே கொடுத்துருவோம் டெடிக்கேட்டாக. அது கீழே வந்து என்னோடய மீல் பிளானுக்கான ஷீட்டும் இருக்கும். ஸோ இதை பற்றி வீடியோ போட்டிருக்கேன், என்னென்னலாம் மீல் பிளான் பண்ணலான்ட்டு. திரும்ப ஏதாவது உங்களுக்கு மீல் பிளான் ஐடியாஸ் வேணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக போடுறேன். இப்போ அப் டு டேட்டில் பண்ணிட்டு தான் இருக்கேன், நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஒவ்வொன்றுமே குழந்தைங்க இவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க பாருங்கள். இதை பத்திரமா ஒரு ஃபைலில் பண்ணிகிட்டே வருவேன். புதுசாக பண்ணதெல்லாம் திரும்ப நான் ஒட்டி வைப்பேன். இவ்வளோ வேலையை முடிக்கிறதுக்குள்ளே ஷார்ப்பாக டைம் 3 o'clock ஆகிடும். ஸோ குழந்தைங்கள போய் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரணும். வந்து அவங்க ஃப்ரெஷ்அப் ஆகிட்ட பிறகு இந்த அடுக்கி வைக்கிற வேலை ரொம்ப பிடிக்கும். இந்த ட்ராஸ் எல்லாம் அழகாக அவங்களே செட் பண்ணிவிடுவாங்க. ரொம்ப ஈஸி தாங்க இது அடுக்கிறது. ஸோ குழந்தைங்களுக்கு இந்த வேலை ரொம்ப பிடிச்ச வேலை, அவங்கள அழகாக பண்ண வச்சுட்டேன். ஸோ அவங்களுக்கும் ஒரு டைம் பாஸ் ஆகும்ல. ஒவ்வொரு விஷயங்களும் அதை புதுசாக பண்ணும்போது அவங்கள என்ஜாய் பண்ணி பண்ணுவாங்க. இந்த ரேக் டிமார்ட்டில் 850 rupeesன்னு வாங்கியிருந்தாங்க. ஆன்லைனை விட இது ரொம்ப கம்மி தான். இதில் வந்து உங்களுக்கு 4 கலர்ஸ் வரும். பட் நான் வந்து அந்த 4 பாக்ஸ் வாங்கியதுனால 4 கலர்ஸாகவே நான் டிவைட் பண்ணிட்டேன். பிங்க்கு, ப்ளூ, அப்புறம் க்ரீன், ஆரஞ்சுன்ற மாதிரி. இது வந்து நம்ம வெளியே ஹாலில் வைக்க போகிறதுனால இப்போ நான் என்ன ஐடியா பண்ணியிருக்கேன்னா, இந்த 2 கலரை மட்டும் எடுத்திருக்கேன். பிங்க் அண்ட் ப்ளூவை மட்டும் எடுத்து நான் அழகாக அடுக்கி வச்சுட்டேன். ஸோ அதை ஹாலில் பார்க்கும்போது நம்ம வீட்டோட தீம்க்கு ஏற்ற மாதிரி இருக்கும். என்னோடய வீட்டில் எல்லாமே பிங்க் அண்ட் ப்ளூ கான்செப்டில் நிறைய இருக்குன்றதுனால ஹால் நல்ல உள்ளுக்கு கொடுக்குன்றதுக்காக இந்த மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் முக்கியமாக க்ராசரி ஆர்கனைசேஷன்ற மாதிரி தான், அந்த பேண்ட்ரின்னு சொல்லலாம். நம்ம எல்லா பொருட்களும் நம்ம வாங்கிட்டு வரது எல்லாமே தனித்தனியாக வச்சுருக்கேன். ஸோ ஒவ்வொன்றுமே வந்து நம்ம அடுக்கி வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், என்னென்ன இருக்குன்னு பார்க்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதை வச்சுருக்கேன், பார்க்கலாம் அது எவ்வளோ அழகாக அது யூஸ் ஆகுதுன்ட்டு. மந்த்லி ஒன்ஸ் இந்த க்ராசரியாக இருக்கட்டும், ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் எல்லாமே பண்ணுவேன். இந்த ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி எப்படி க்ளீன் பண்ணாலும் எங்கேருந்து வருதுன்னே தெரியாது, டஸ்ட்டு அப்படி இருக்கும். ஸோ அந்த க்ளீனிங் வேலை தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த ஃப்ரிட்ஜ் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இது அப்படியே உல்டா மாடல் சொல்லலாம். மேலே உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் வரும், கீழே ஃப்ரீசர் வரும். ரொம்ப நல்ல ஒரு மாடல். ஸோ இந்த மாடல் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே க்ளீனிங் வேலைலாம் முடிச்சுட்டு ஒவ்வொன்றும் என்னென்ன பண்ணுறேன் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஃப்ரிட்ஜை உள்ளே எல்லாத்தையும் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். ஸோ மந்த்லி ஒன்ஸ் இது மாதிரி க்ளீன் பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஃப்ரிட்ஜும் சரி, உள்ளே இருக்கிற திங்ஸும் சரி, என்னென்னலாம் நம்ம வச்சுருக்கோன்ட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நல்ல துணி எடுத்து ஃபைனலோடு துடைச்சிட்டு எல்லாமே அடுக்கி வச்சிடலாம். ஃப்ரிட்ஜு வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு, எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். ஆனால் இன்னும் கொஞ்சம் எல்லா திங்ஸும் வாங்கி வைக்கணும். அது வாங்கி வச்சிட்ட பிறகு ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு நான் சீக்கிரமாக போடுறேன். ஸோ காயெல்லாம் எதுவுமே இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா சுண்டல் எல்லாமே வந்து உங்களுக்கு கிலோ கணக்கில் இந்த மாதிரி வாங்கி வச்சுப்பேன். உங்களுக்கு ஹோல்சேலில் வாங்கும்போது நல்ல பெனிஃபிட்டு. முக்கியமாக வேர்க்கடலை, கருப்பு சுண்டல், அப்புறம் பச்சைப்பயிறு, இது 3மே எங்கள் வீட்டில் எப்போவுமே இருக்கும். ஸோ அது வந்து எப்போவுமே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். இதில் வந்து வெஜிடபிள்ஸ் வைக்கிறதுன்ற மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாங்கணும். இப்போ க்ளீன் பண்ணியிருக்கேன் பக்காவாக. அப்புறமா உங்களுக்கு க்ளீன் பண்ணிட்ட பிறகு மொத்தமாக நான் காமிக்கிறேன். இந்த ரேக்லாம் பெருசாக திங்ஸில் எதுவுமே வைக்கவே மாட்டேங்க. ஸோ மசாலாஸ் எல்லாமே காலி ஆயிடுச்சு. மற்றபடி இந்த இடம்லாம் ஃப்ரீயாக தான் இருக்கும். எப்பயாவது திங்ஸ் வாங்கி வச்சுன்னா இங்கே வைப்பேன். மற்றபடி ரொம்ப ஐட்டம்ஸை டம்ப் பண்ண மாட்டேன். ஸோ ஃப்ரிட்ஜ் இப்படி தான் அடுக்கி வச்சுருக்கேன். இந்த ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி பக்கம் தான் லைட்டாக அந்த கரை இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஃப்ரிட்ஜை ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிட்டு பிறகு அது எப்போவுமே நான் துடைப்பேன். இந்த பாருங்கள், இந்த இடம்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு அப்படி நான் காமிக்கிறேன். அப்படியே இன்னைக்கான மோட்டிவேஷன் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நேற்று எப்படி வேண்டுமென்றாலும் இருந்து விட்டு போகட்டும், ஆனால் இன்று இந்த நாள் உனக்கானது. இதுவரை நீ இழந்ததை சேர்த்து மீட்டெடுக்க தயாராக இரு. எவ்வளோ ஒரு அழகான லைன்ஸ் பாருங்களேன்.
நம்ம லைஃப் வந்து நேற்று வரைக்கும் என்ன வேணால் இருக்கலாங்க. சில பேருக்கு வந்து சக்ஸஸ் ஆகிருப்போம், சில பேர் ஃபெயிலியர் ஆகிருப்போம். பரவாயில்ல, நேற்று வந்து நேற்றோடு முடிஞ்சு போச்சு, ஃபெயிலியர் ஆகிடுச்சு, நம்ம திரும்ப லைஃப்பில் எப்படி நம்ம மீண்டு வருவோம்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி நாள்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு நாள். அதை நம்ம எப்படி சரி பண்ணலாம், அது எப்படி நம்மளுக்கு கிடைக்காம போச்சு, அது எப்படி நம்ம கொண்டு போகிறதுன்ற மாதிரி நீங்கள் யோசிக்கணும். பழசை நினச்சிட்டே நீங்கள் லைஃப்பை மூவ் பண்ணக்கூடாது. இன்றைக்கான நாளில் புதுசாக நீங்கள் யோசிச்சுட்டே இருங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இந்த பக்கம் இருக்க ஐட்டம்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஃப்ரிட்ஜு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிரர் டைப்பில் இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்குங்க அந்த ஃப்ரிட்ஜ். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மாடல். அது வந்து நான் எப்போவுமே இந்த கிளாஸ் கிளீனர் வச்சு தான் க்ளீன் பண்ணுவேன். ஸோ அந்த கிளாஸ் ரிஃப்ளெக்ஷன் உங்களுக்கு அப்படியே தெரியும் பாருங்கள். ஸோ அதை க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து ஹையர் பிராண்டு. இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணால் கூட சொல்லுங்கள், தனியாக ஒரு வீடியோ வேணால் போடுறேன். நிறைய பேர் Q&A வீடியோ போடுங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அவங்களுக்காகவே நான் ஸ்பெஷலாக வீடியோ போடணும்னு பிளான் பண்ணியிருக்கேன். போன கம்யூனிட்டி போஸ்ட்லேயே வந்து நான் உங்களுக்கு கொஷின்ஸ் கேளுங்கன்னு போட்டிருந்தேன். அதே போல் இந்த விலாகில் கூட நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். Q&A அப்படின்னாலே கொஷின் ஆன்சர். ஸோ என்னை பற்றி உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்ததுன்னா அதை வந்து கீழே கமெண்ட் நீங்கள் பண்ணிங்கன்னா அதுக்கான கொஷின்ஸை என்னால் முடிஞ்சளவுக்கு நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ரொம்ப நாள் ஆச்சுங்க. எனக்கு பர்சனலாக பெருசாக ஷேர் பண்ணுறதுக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் கிடையாது. பட் நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்குறதுனால ஒரு சின்ன வீடியோ போடும்போது ஒரு இன்ட்ரோ மாதிரியும் இருக்கும். நீங்களும் என்னை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கலாம். மோஸ்ட்டாக இத்தனை வருஷமாக என் கூட பழகுற எல்லாருக்குமே என்னை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஆனால் தெரியாதவங்க வந்து திரும்ப திரும்ப கேட்குறதுனால உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக டெடிகேட் பண்ணுறேன். உங்களுக்கான கமெண்ட்ஸ் நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். தமிழ்நாட்டில் ஊத்துக்குழி அப்படின்னு சொன்னால வெண்ணெய் தான் உங்களுக்கு ஞாபகம் வரும். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப நமக்கு வீட்டுக்கு டெலிவரி கொடுப்பாங்களான்ட்டு சும்மா கூகுளில் சர்ச் பண்ணும்போது யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி கவு பெட்டர் பற்றி போட்டிருந்தாங்க. அதுவும் இந்த துதின்ற பிராண்டு ரொம்ப நல்லாயிருக்கு. அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு கூட போட்டிருந்தாங்க. இதுக்கான லிங்க் வேணும்னா கொடுக்குறேன், காண்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அந்த ஸ்மெல் அதை ஓப்பன் பண்ண உடனே அவ்வளோ நல்லா இருந்தது. நைட்டு குட்டீஸ் பாவ் பாஜி கேட்டிருக்காங்க. ஸோ அதை வச்சு ரெசிபி பண்ணும்போது அது ரிவ்யூ நான் உங்களுக்கு ஒன்று ஃபுல்லாக கொடுக்குறேன். இந்த மாதிரி க்ராசரிஸ் எல்லாம் எடுத்து வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணுற வேலைகளும் பண்ணிவிடுவேன். கொஞ்சம் பொருட்கள் கம்மியாக இருக்கும். பருப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலியாக இருக்கும். அதில் திரும்ப ரீஃபில் பண்ணி வச்சிட்டோம்னா நெக்ஸ்ட் வீக் என்ன வாங்கலான்ற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். ஸோ திரும்ப அதே பொருளை நம்ம வாங்க வேண்டாம். ஒரு வாட்டி நம்ம ஃபில் பண்ணி வச்சிட்டோம்னா இதெல்லாம் தேவையாக நமக்கு கொஞ்சம் ஐடியா கிடச்சிரும். ஸோ அந்த வேலை தான் பண்ணிகிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் இந்த ஃப்ரிட்ஜ் கார்னரில் இந்த எல்லா ஐட்டம்ஸும் அழகாக அடுக்கி வச்சிடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த க்ராசரிஸ் எல்லாத்தையும் உள்ளே வச்சுட்டேன். இந்த கார்னரில் ட்ரா வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த பிங்க் அண்ட் ப்ளூ கலர் எவ்வளோ அழகாக எடுத்து கொடுக்குது பாருங்கள். அந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. அந்த பிங்க் அண்ட் ப்ளூ கான்செப்ட்லேயே அழகாக வந்துருச்சு பாருங்கள். ஸோ இந்த க்ராசரிஸ் எல்லாமே இல்லை அழகாக அடுக்கி வச்சாச்சு. இது என்னென்ன இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குது. மாடுலர் கிச்சன் பண்ணியிருந்ததுனால நான் இந்த ரேக்கெல்லாம் கொண்டு வந்து இங்கே செட் பண்ணிட்டேன், அதை வேஸ்ட் பண்ணாமல். ஸோ எல்லாத்தையும் ட்ரம் மாதிரி போட்டு வைக்கிறத விட இந்த மாதிரி நம்ம செப்பரேட் பண்ணி வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். ஒன்றுத்தில் பார்த்தா மசாலா இருக்கும், ஒன்றுத்தில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கான ஐட்டம் இருக்கும், ஒன்றுத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு திங்ஸுமே அப்பளம் அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் இதில் வச்சுருப்பேன். இது உங்களுக்கு ஒன்றுனா காமிக்கிறேன் வாங்க. ஃபஸ்ட் ரேக்லேருந்து எடுக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா பாஸ்தா, பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சுருக்கேன். ஸோ டக்கு நம்மளுக்கு மார்னிங் குக்கிங் பண்ணும் போது ஃபஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணுறதுன்னு ஒரு ஐடியா வரும். அப்போ வந்து மாவு இல்லைன்னா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எடுத்துக்கலான்ட்டு. இது பார்த்தீங்கன்னா வீட் பாஸ்தா. இது நான் அமேசானில் வாங்கியிருந்தேன், ரொம்ப நல்லாயிருக்கு. இது பார்த்தீங்கன்னா மக்கான், ரொம்ப நல்லதுங்க. இது லோட்டஸோட சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மக்கான்னு சொல்லுவாங்க. ஸோ இது குட்டீஸ்க்கு வந்து ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். பாப்கார்னுக்கு பதில் நம்ம இது சாப்பிட்லாம், அவ்வளோ ஹெல்த்தி. இதில் கொஞ்சம் மசாலா ஐட்டம்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பஞ்சாபி அந்த சோலே மசாலா, கறி மசாலா அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இந்த ரேக்கில் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் இதில் ஜீரகம், ஹோமம் இதில் ஐட்டம்ஸ் எல்லாம் அப்பப்போ நம்ம எடுக்க மாட்டோம், அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இதில் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் அப்பளம் இருக்குது. எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் அப்பளம் வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் மாவு வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ரேக்கில் வச்சுட்டேன். ஸோ பிரித்து வைக்கும் போது எடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் பருப்பு வாங்கி வச்சுருக்கேன். இதில் 2 கிலோ 3 கிலோ இப்படி வாங்கும்போது இது மாதிரி பருப்பு தனியாக வச்சுப்பேன். அதெல்லாம் இந்த ரேக்கில் இருக்குது. நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரையும் கல் உப்பு. இது எப்பவுமே மந்த்லி வாங்கி வைக்கிறது. இதில் ஸ்டாக் பண்ணிகிட்டே வருவேன். எப்போ தேவையோ நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஐட்டம் உங்கள்கிட்ட காமிக்கணும்னு நினச்சேன். முருங்கை இலை உப்பு அப்படின்ற மாதிரி நான் வாங்கியிருந்தேன். ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது யூஸ் பண்ணிட்ட பிறகு ஒரு vlogல நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். இதில் வந்து கலரே பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலராக இருக்குது பாருங்கள். அந்த முருங்கைக்கீரை வந்து ஆட் பண்ணியிருக்காங்கன்னு போட்டிருக்காங்க. பார்க்கலாம் அது எப்படி இருக்குன்ட்டு.
அவ்வளோதான், பெருசாக ஒன்றும் நான் க்ராசரி வாங்கி வைக்கல. தேவையான பொருட்களை மட்டும் இப்போ அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு குட்டீஸ்க்கு வந்து டின்னர் டைம் வந்ததுனால அவங்களுக்கு வந்து குக் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பாவ் பாஜி பற்றி ஏற்கனவே ரெசிபீஸ் போட்டிருக்கேன். இன்றைக்கி சும்மா பன்னீர் பாவ் பாஜி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் மெயின்டைன் பண்ணுறேன். பட்டர் போட்டிருக்கேன், அது நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். அதில் கொஞ்சமாக சீரகம், வெங்காயம் தாளிச்சிட்டு காய் என்னென்ன இருக்கோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதில் தக்காளியை வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி ஊற்றிருக்கேன். அது கூடவே இந்த பாவ் பாஜி மசாலா ரொம்ப முக்கியம். அது போட்டு தான் ஒரு தனி டேஸ்ட்டே கொடுக்கும். உங்களுக்கு மிளகாய் தூள் காரம் வேணா கூட இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டு நல்ல ஒரு கொதி வந்த பிறகு ஒரு 3லேருந்து ஒரு 4 விசில் நல்லா அந்த காயெல்லாம் வெந்துடணும். இந்த உப்பு தேவையான எல்லாமே போட்டிருப்போம். ஸோ நல்லா குக் ஆகணும். நல்லா உங்களுக்கு குழையிற மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நார்மல் பாவ் பாஜி இந்த மாதிரி பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் பன்னீர் போடுறதுனால கொஞ்சம் பன்னீரை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது ஹோம்மேட் பன்னீர். அந்த வீட்டில் பண்ணுறதுனால கொஞ்சம் சைட் கார்னர்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஷேப் இல்லாமல் இருக்கும். அதெல்லாம் நம்ம கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணோம்னா நல்ல சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. பாவ் பாஜினாலே பட்டர் தான். அதுவும் இந்த ஊத்துக்குழி பட்டர் போட்டு செய்யும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நார்மல் பிராண்டை விட இந்த பிராண்ட் ரொம்பவே நல்லா இருக்குது. சும்மானா ஒரு பொருளை நான் எப்பவுமே உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். அந்த பொருள் நல்லா இருந்தால் கண்டிப்பாக, குவாலிட்டி இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்லுவேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த பன்னை நல்லா டோஸ்ட் பண்ணிவிட்டு அதோடு சேர்த்து சாப்பிடும்போது வாவ் அப்படின்னு இருந்தது. ஸோ இந்த vlog கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் இன்னொரு யூஸ்ஃபுல் வீடியோவில் சந்திக்கிறேன். ஹாவ் அ கிரேட் டே ஃப்ரெண்ட்ஸ். பாய்.